மழைநீர் சேகரித்து நான் வச்சுருக்கேன்னு சொல்லிங்களா 3 தொட்டி. அந்த தொட்டியோட மழைநீர் சேகரிப்புன்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த தொட்டியில் தான் நமக்கு வந்து மழைநீர் சேகரிப்பு ஸ்டோரேஜ் ஆகுது. இந்த ஸ்டோரேஜ் டேங்கை கட்டினால எங்களுக்கு 2 விதமான யூஸ் இருக்குது. ஏன்னா போர் தண்ணி அவாய்ட் பண்ணிவிட்டு மழை தண்ணியில் வந்து பண்ணுறதுனால பிஹெச் வேலையிலேருந்து செடிக்கு வரத்தில் வந்து தரமான ஒரு குவாலிட்டி வருது. முழுக்க மழை நீர் சேகரித்து பண்ணி இந்த பில்டிங்கில் மழை பெய்யறது எல்லாமே அந்த இடத்துல ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு டேங்க்கு 1,75,000 லிட்ரு. இந்த டேங்கில் தண்ணி வந்து முழுக்க அந்த லிக்விடுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். 1 டன் வாங்குகிற விவசாயி இருப்பாங்க, 10 டன் வாங்குகிற விவசாயி இருக்காங்க. ஒரு நேரமும் நம்ம வந்து அவங்க வரும்போதே நம்ம ப்ரொடக்ஷனு பண்ணிவிட்டு அப்படியே லைவாக எடுத்து கொடுக்கணும்னா அந்த இடத்துல வந்துட்டு ப்ரொடக்ஷன் பாதிப்பு வரும். அதனால் இதை வந்து ஏர் ஹவுஸில் வச்சுடுவோம். ஏர் ஹவுஸில் எப்படி வச்சுடுவோம்னா லாட் நம்பர் போடுவோம். என்றைக்கு நம்ம எடுத்துருப்போம் அந்த லேப் டெஸ்டிங் கூட வச்சுருப்போம். ஒரு லேப் டெஸ்டிங் வச்சு அந்த லாட் நம்பர் போட்டு அங்கே வச்சுடுவோம். அவங்க வந்து வரத்துலேயே வந்துட்டு 4 ரகமான வரம் இருக்குது. தயாரிக்கிற வரம் வந்து விவசாயிகள் வரவங்க எப்படி செக் பண்ணுறாங்கன்னா, இப்படி கையில் எடுத்துக்குவாங்க. கையில் எடுத்து இப்படி உதிராக இருக்கும். இந்த உதிராக இருக்கிறது என்ன பண்ணுவாங்க, இப்படி தேய்ப்பாங்க. தேய்ச்சோடனே பேஸ்ட் மாதிரி ஆகிடும். அவங்க ஒரு மீட்டர் எடுத்து வந்திருப்பாங்க. இந்த வரத்தில் வந்து இந்த தண்ணியில் வந்து இந்த வரம் போடும்போது கரிதான் தண்ணியோட வணக்கம் சார், பசுமை யூடியூப் விவசாயி சேனலுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மண்புழு உரம் சாணி வச்சு எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். நாங்கள் விஎஸ்டி நேச்சுரல் ஃபார்ம்ஸ் உர தயாரிப்பு பண்ணையில் எப்படி நாங்கள் உர தயார் பண்ணுறோன்னு சொல்லிட்டு விவரமாக சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம எப்படி மண்புழு உரம் தயார் பண்ணுறோம்னா, ஃபஸ்ட்டு சாணி வாங்கிக்குவோம். சாணி வாங்கிட்டு வந்து ஒரு அடி ஹைட்டு அகலத்துக்கு விரிச்சிடுவோம். விரிச்சிட்டு அதில் இலைகள், இப்போ வந்து இயற்கையில் நிறைய இலைகள் இருக்குது. மரத்துலேருந்து தானாக உதிர இலை இருக்குது. மரம் வந்து கொஞ்சம் காடு பிரதேசம் இருந்துச்சுன்னா கீழே நம்ம விவசாயத்துக்கிட்ட நிறைய மரம் வளர்த்துருப்போம். அந்த மரத்துலேயே அந்த கிளைகளெல்லாம் இட்டிட்டு வந்து இந்த சாணியில் போட்டு நல்லா மெரிப்போம். மெரிச்சிட்டு ஒரு 45 நாள் அது ஊற வைப்போம். ஊற வச்சப்பறம் அதில் என்ன இருக்கும், அந்த மீத்தேன் கேஸ் எல்லாம் வெளியில் போயிருக்கும். நம்ம போட்டிருக்கிற இலை போட்டு மெச்சிருப்போம் இல்லைங்களா, அதெல்லாம் சாப்பிட்ற பொருளாக மண்புழு சாப்பிட்ற பொருளாக வந்து அந்த பசுமையாக இருக்கிறது வந்து டீகம்போஸ்ட் ஆகி புழுக்களுக்கு தீனியாக ரெடியாக இருக்கும். அந்த சாப்பாடு வந்து 45 நாள் டீகம்போஸ்ட் பண்ண மெட்டீரியல் வந்து எடுத்துகிட்டு போய் உள்ளே லாட் போடுவோம். லாட்டு போட்டோடனே ஜீவாமிர்தம், பஞ்சகாவியம், வெர்மிவாஸ், நுண்ணுயிர்கள் எல்லாமே தயார் பண்ணிக்கிற ஒரு தொட்டி இருக்குது, லிக்விட் தொட்டி. முழுக்க மழை நீர் சேகரித்து பண்ணி இந்த பில்டிங்கில் மழை பெய்யறது எல்லாமே அந்த இடத்துல ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு டேங்க்கு 1,75,000 லிட்ரு. இந்த டேங்கில் தண்ணி வந்து முழுக்க அந்த லிக்விடுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். மற்றவங்க மண்புழு உரம் தயார் பண்ணுற போது மற்ற தண்ணி யூஸ் பண்ணுறாங்க. நம்ம வந்து போர் தண்ணி அவாய்ட் பண்ணிவிட்டு மழை தண்ணியில் வந்து பண்ணுறதுனால பிஹெச் வேலையிலேருந்து செடிக்கு வரத்தில் வந்து தரமான ஒரு குவாலிட்டி வருது. அதனால் வந்துட்டு முழுக்க நம்ம மழை நீர் சேகரிப்பு தொட்டி கட்டி அதுலேருந்து தண்ணி எடுத்து அந்த லிக்விடுக்கு யூஸ் பண்ணுறோம். டீகம்போஸ்ட் 45 நாள் டீகம்போஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற மெட்டீரியல் வந்து உள்ளே எடுத்து போய்ட்டு பெட்டில் லேயர் போட்டிருக்கோம். அந்த லேயர் வந்துட்டு 2 அடி ஹைட்டு 4 அடி அகலம் வச்சு லாட் போட்டிருப்போம். அந்த லாட்டுக்கு வந்துட்டு என்ன பண்ணுவோம், இந்த ஜீவாமிர்தம், பஞ்சகாவியம், நுண்ணுயிர்கள், ஃப்ரூட் சாலிடு, வேர்க்கடலை புண்ணாக்கு, இது மாதிரி 5 விதமான லிக்விட் வந்து நம்ம ஒரே ப்ராசஸில் தயார் பண்ணிக்குவோம். அந்த தொட்டியை நான் உங்களுக்கு காட்டுறேன் இந்த வீடியோவில். அந்த தொட்டியில் தயார் பண்ணியிருக்கிறது வந்து A to C டேங்க் வரைக்கும். ஏ டேங்க்கில் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகும், பி டேங்க் வந்து ஸ்டோரேஜ் ஆகும். சி டேங்க்கில் வந்து நம்ம திருப்பி வந்து மிக்ஸ் பண்ணிட்டு பம்பிங் சிஸ்டமாக வந்து நம்ம பெட்டில் வந்துட்டு தெளிச்சு விடும். அதை தெளிச்சு விட்டு டீகம்போஸ்ட் ப்ராசஸ் 45 நாள் அனுப்புகிறோம். தண்ணி தெளிச்சு விட்டு ஒரு 4-5 நாள் அனுப்புகிறோம். டெர்மோமீட்டரில் எடுத்துகிட்டு போய் செக் பண்ணுவோம். 28 டிகிரிலேருந்து 23லேருந்து 28 தான் செக் பண்ணுவோம். இல்லைன்னா விரல் விட்டு ஹீட்டுக்கு தான் செக் பண்ணுவோம். அந்த ஹீட்டு தன்மை குறைஞ்சிருக்குன்னு சொல்லும்போது அந்த பெட் சைஸு எவ்வளோ இருந்தோ மெஜர் பண்ணிட்டு 1 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 1 கிலோ மண்புழுக்கள் வந்து நம்ம விடும்போது என்ன ஆகும், அது வந்து புழுக்கள் விட்ட அப்புறம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சு விடுவோம். அது என்ன ஆகுதுன்னா, நமக்கு வாரத்துலேருந்து ஒரு வாரத்துக்கே வந்து மொதல் ஸ்டார்ட் ஆகிடும் ப்ரொடக்ஷன் வருது. அந்த ஒரு வாரம் ஆனால் அப்புறம் என்ன பண்ணுவோம், மேலே வந்து சேக் பண்ணிவிடும். அந்த பெட்டில் உங்களுக்கு எப்படி வரம் எடுக்கிறதுன்னு வரம் எடுக்கிறதுக்கு முன்னாடி பெட்டை எப்படி சேக் பண்ணுன்ட்டு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நல்லா சேக் பண்ணிட்டு 1 ஹவர் விட்டு பண்ணால் அந்த புழுக்களால் உள்ளே போயிடும். அப்புறம் வந்து எவ்ரி 10 days 1 டைம், ஆனால் 10 நாளுக்கு ஒரு மாதிரி போயிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், பெட்டு வந்து லைட்டாக சேக் பண்ணி விட்டுடுவோம். சேக் பண்ணோடனே மண்புழுக்கள் வந்து சாப்பிட்டு இருக்கிற வந்து அந்த கழிவுகள் எல்லாம் மேலே இருக்கும் கையில் சேக் பண்ணும்போது. அந்த உங்களுக்கு காட்டியிருக்கிறேன்.
புழுக்கள் 1-2 மேலே இருந்துச்சுன்னா அது உள்ளே போயிடும். இப்போ நம்ம ஷேக் பண்ணியிருக்கிறது 1 இன்ச் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த 1 இன்ச்சுக்கு மட்டத்துக்கு கீழே புழு போயிடும். அப்போ வந்து அந்த 1 இன்ச்சு நம்ம எடுத்து சீவிங் மிஷின் காட்டியிருக்கவங்களுக்கு அந்த சீவிங் மிஷினில் சீவ் பண்ணிவிட்டு பேக் பண்ணி எடுத்து வந்து இந்த ஏர் ஹவுஸில் லோட் பண்ணிவிடும். எதுக்காக இந்த ஏர் ஹவுஸில் நம்ம லோட் பண்ணுறோம்னா, ஒரு விவசாயி 500 கிலோ வாங்குகிற விவசாயி இருப்பாங்க, 1 டன் வாங்குகிற விவசாயி இருப்பாங்க, 10 டன் வாங்குகிற விவசாயி இருக்காங்க. ஒரு நேரமும் நம்ம வந்து அவங்க வரும்போதே நம்ம ப்ரொடக்ஷனு பண்ணிவிட்டு அப்படியே லைவாக எடுத்து கொடுக்கணும்னா அந்த இடத்துல வந்துட்டு ப்ரொடக்ஷன் பாதிப்பு வரும். அதனால் இதை வந்து ஏர் ஹவுஸில் வச்சுடுவோம். ஏர் ஹவுஸில் எப்படி வச்சுடுவோம்னா, லாட் நம்பர் போடுவோம். என்றைக்கு நம்ம எடுத்திருப்போம் அந்த லேப் டெஸ்டிங் கூட வச்சுருப்போம். ஒரு லேப் டெஸ்டிங் வச்சு அந்த லாட் நம்பர் போட்டு அங்கே வச்சுடுவோம். அவங்க வந்து வரத்துலேயே வந்துட்டு 4 ரகமான வரம் இருக்குது. அந்த 4 ரகமான வரம் என்னென்னா, சாணி ஒரே ரா மெட்டீரியல் தான், ஆனால் மாட்டில் 4-5 வெரைட்டி மாடு இருக்குது இல்லைங்களா. அந்த மாட்டில் வந்துட்டு இப்போது நாட்டு மாடுன்னா நாட்டு மாடு சாணியிலே தனியாக வச்சுருப்போம், ஆடுன்னா ஆடு தனியாக வச்சுருப்போம். நம்ம ஹெச்எஃப் ப்ரீடுன்ட்டு ஒன்று இருக்குது. இப்போதைக்கு இருக்கிறது நமக்கு ஹெச்எஃப் ப்ரீடு, அந்த ஒரு தரமான ஒரு இது இருக்குது, பால் அதிகமாக வருதுன்ட்டு அந்த மாடு வச்சுருக்கோம். அந்த மாதிரி வந்துட்டு ஆடு சாணியோட இலை தனியாக மிக்ஸ் பண்ணியிருப்போம். இப்போ இலைங்களிலே நிறையா செடிங்க இருக்குது. அந்த செடிங்களில் நம்ம லீப் எடுத்த டெஸ்டிங் கொடுத்தோம்னா, ஒரு செடியில் வந்து ஜிங்க் இருக்கும், ஒரு செடியில் வந்து போரான் இருக்கும். அந்த மாதிரி தேர்ந்தெடுத்து அந்த இலைகள் மட்டும் சீர்குட்டையாக, ஒரு நாட்டு மாடு சாணின்னா நாட்டு மாடிக்கு என்ன லீப் மோல்டு போடணுமோ அந்த இலை தலைகள் போடணுமோ அதை மட்டும்தான் நம்ம போடுவோம். ஆட்டு சாணிக்கு போடுறது ஆட்டு சாணி. இந்த மாதிரி தான் நம்ம டிஃப்ரெண்ட் பெட்ஸ் வச்சுருக்கோம். 6 ரூம் இருக்குது. 6 ரூம்லேயும் அந்த 6 பெட்டுக்கு வந்து 6 விதமான பொருள் வந்து உள்ளே இருக்கும். சாப்பாடு பார்த்தோன்னா இந்த எல்லாத்துலேயும் அவுட்புட்டு நிறையா வருதுன்னா அந்த நாட்டு மாடு சாணி இதில் இருக்கிறது தான் நிறையா நல்ல ப்ரொடக்ஷன் வரும். இப்போது மற்ற சாணி வந்து போட்டிருக்கோம், மாட்டு சாணி, அதில் வந்து கொஞ்சம் ப்ரொடக்ஷன் கம்மியாக வருது. ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்கும் மாட்டுக்கு. எப்போ காட்டு பகுதியில் வந்து இந்த காடு வீடு மேடு பள்ளத்தில் இந்த சாப்பாடு வந்து இயற்கையாக சாப்பிட்டுருக்கிற மாடு வந்து சாணி இருக்குதோ அதில் நிறைய அவுட்புட் வருது, குவாலிட்டியும் நல்லா குவாலிட்டியாகவும் வருது. அந்த உரம் மழை பெய்யும் போது வந்து அந்த தண்ணி வந்துட்டு சுத்தமான தொட்டியில் நம்ம ஸ்டோரேஜ் பண்ணோம்னா இந்த பாக்டீரியா கிருமி இதெல்லாம் இருக்காது. அதில் பிஹெச் வேல்யூன்றது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம போர் தண்ணி ஆகட்டும் இல்லைன்னா நம்ம ஏரி தண்ணியோ கிணத்து தண்ணியோ இதில் எடுத்தோம்னா பிஹெச் வேல்யூ வந்து நமக்கு லிமிட்டேஷன் கண்டிஷன் வராது. இப்போ இது என்னதுக்காக இந்த மெயின்டைன் பண்ணோம்னா, இப்போ நீங்கள் ரோஜா தோட்டம் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கிங்களேன், அந்த ரோஜா தோட்டத்து நாரில் வந்துட்டு அந்த சின்ன குழந்தையோட வயசு எப்படி இருக்குமோ அந்த ரூட்ஸுக்கும் அந்த செடிக்கு அவ்வளோதான் வயசு இருக்கும். அது என்ன ஆகுதுன்னா பிஹெச் ஈசி இதெல்லாம் ரொம்ப உயர்ந்த தரமாக இந்த வரத்தில் மண்புல வரத்தில் இருந்துச்சுன்னா அந்த செடி வந்து அழுகி போகிறதுக்கு நிறையா இருக்குது. இங்கிலீஷில் வந்து மால்டாலிட்டின்னு சொல்கிறாங்க. மால்டைனா எண்ணிக்கல் வந்து சாவது வந்து அதிகமாக இருக்கும். அதே வந்து இந்த மழைநீர் தேவைப்பு திட்டத்தில் வந்து மழை தண்ணி யூஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த லிக்விட் தயார் பண்ணோம்னா பிஹெச் ஈசி இதெல்லாம் வந்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், கண்டென்ட் வந்து கரெக்டாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம இப்போ இந்த ஃபஸ்ட்டு லிக்விடுக்கு வந்து என்ன பண்ணுவோன்னா, ஊரில் வந்து ஒரு 50 வயசு மரம் இருக்குதுன்னா அந்த மரத்துக்கிட்ட போய்ட்டு அந்த மரத்தில் உள்ள கிளை மழை வரும்போது ஒரு ஏரி குட்டையெல்லாம் போய் சேருது, ஸ்டோரேஜ் ஆகுது அந்த இடத்துல இலை எல்லாமே. அந்த இடத்துல மண் நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஊர்லேயே எங்கே பெரிய வயசான மரம் இருக்கும், அந்த மரத்துக்கிட்ட வந்துட்டு நுண்ணீர்கள் நிறைய இருக்கும் அந்த மண்ணில். என்ன காரணம்னா அந்த மரம் காடு பகுதியில் யாருமே கெமிக்கல் யாருமே யூஸ் பண்ணுறதில்லை, சரிங்களா. நம்ம தோட்டத்தில் கொல்லையில் என்ன பண்ணுறோம், ஆரி போட்டாலும் யூரியா போடுறோம், நெல் போட்டாலும் போடுறோம், எல்லாமே பண்ணுறோம். அந்த கெமிக்கல் யூஸ் பண்ணுறதுனால கெமிக்கல்ஸ் யூரியான்றது ஒன்றும் இல்லை, கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுற இடத்துல நுண்ணீர்கள் எல்லாம் பெருக்கம் சத்திடுச்சு. அந்த நுண்ணீர்களும் பெருக்கம் பண்ணோம்னா மழை தண்ணி தான் இருக்கணும் நமக்கு. என்ன காரணம்னா அந்த இன்றைக்கி ஒரு 5000 பாக்டீரியா இருக்குதுன்னு வச்சுக்கிங்களேன், நாளைக்கு இப்படி பாக்டீரியா டெவலப்மெண்ட் ஆகும். டெவலப்மெண்ட் ஆகும்னா அது சாப்பாடு வந்து தண்ணி அதுக்கு இருக்கிற சாப்பாடு வந்து நியூட்ரியன்ஸ் வந்து நல்லா இருந்தால் தான் அது டெவலப்மெண்ட் ஆகும். அதுக்காகவே நம்ம இந்த பில்டிங் கட்டும்போதே என்ன பண்ணுவோம், ப்ரொடக்ஷன் நாளுக்கு முன்னாடி வந்துட்டு அந்த ப்ரொடக்ஷன் நாள் மேலே பில்டிங் மேலே உழுறதும் சரி, இந்த ஏர் ஹவுஸ் மேலே உழுறதும் சரி, அந்த இடத்துல ஒரு 75,000 லிட்டரு மேலே 3 டேங்கை பிரிச்சுருக்கணும். அதுலேயே வந்து ஸ்டோரேஜ் பண்ணிட்டு அங்கேருந்து நம்ம லிக்விட் தயாரிப்பு பண்ணுறதுக்கு நம்ம வந்து பம்பிங் பண்ணிக்கணும். இந்த வரம் வந்துட்டு தயார் பண்ணணுன்னு சொன்னாலே சக்தி இருக்கணும், வரத்துக்கு சக்தி இருக்கணும். வரத்தில் புழு சாப்பாடு டேஸ்ட் இருந்தால் தான் சாப்பிடும். அதுக்காகவே அந்த நுண்ணீர்கள் பொருட்கள்லாம் ஜாஸ்தி பண்ணிகிட்டு இருக்கணும். முழுக்க ஆதாரப்படுத்த மண்புழு வந்து சாப்பிட்டு வர கழிவுகளில் எவ்வளோ கெப்பாசிட்டி பவர் இருக்குதோ நம்ம தோட்டத்துக்கு போட்டோம்னா பாக்டீரியாலும் அந்த அளவுக்கு நம்ம பண்ணிக்கணும். ரெண்டுமே ஜாயின் ஆனால் தான் ஒரு விவசாயம் வந்து நம்மள்கிட்ட வந்து வர வாங்கிட்டு போனாங்கன்னா அந்த விவசாய பூமி வந்து செழிப்பாக வரத்துக்கு நிறையா இது இருக்குது. நம்மக்கிட்ட ரெகுலர் கஸ்டமர்ஸு கரெக்டாக இருப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து போர் தண்ணி நீங்கள் சொன்னீங்க இல்லைங்களா, இந்த வாட்டர் மட்டும் நீங்கள் ஏன் யூஸ் பண்ணிங்கன்னா முழுக்க ஈஸி பிஹெச்ன்றது வாட்டரில் இருக்குது, செக் பண்ணாலே தெரியும். அது வந்து எப்போயுமே ஒரு ஸ்கேல் கரெக்டாக இருந்தால் தான் அது வந்து யூஸ் பண்ணுறதுக்காக தரமான வாட்டர் இருக்கும். அதனால் வந்து நம்ம மழைநீர் வந்து
6 மாதத்துக்கோ 8 மாதத்துக்கோ வருஷத்துக்கோ வரும்போது இதில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுடுவோம். நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கிற டேங்க்லேருந்து யூஸ் பண்ணிக்குவோம். அதனால தான் மழை நீர் சேகரிப்பு நம்ம பண்ணியிருக்கோம். மழை நீர் சேகரித்து நம்ம வச்சுருக்கிறோன்னு சொல்லிங்களா 3 தொட்டி. அந்த தொட்டியோட மழை நீர் சேகரிப்புன்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த தொட்டியில் தான் நமக்கு வந்து மழை நீர் சேகரிப்பு ஸ்டோரேஜ் ஆகுது. இந்த ஸ்டோரேஜ் டேங்க்கை கட்டினால எங்களுக்கு 2 விதமான யூஸ் இருக்குது. ஏன்னா இது எதனால நம்ம டேங்க் கட் பண்ணி இந்த இடத்துல லோடிங் ஏடுக்கு வந்து ஹைட்டப் பண்ணியிருந்தோம். ஒரு கண்டெய்னர் லாரி வந்துச்சுன்னா ஏற்றுறதுக்காக இது சும்மா மண் போட்டு மூடுறதோட டேங்க் கட்டலான்ட்டு நம்ம கட்டியிருக்கோம். கட்டுறதுனால இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எங்களோட உரம் குவாலிட்டி வரதுக்கு இது தான் தரமான உரம் ஆகிறதுக்கு இது தான் சான்ஸ் நமக்கு. இதாங்க இந்த டேங்க் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் வாங்க. இங்கே தண்ணியோட உங்களுக்கு கண்ணுலும் நம்ம தயாரிக்கிற உரம் வந்து விவசாயிகள் வரவங்க எப்படி செக் பண்ணுறாங்கன்னா, இப்படி கையில் எடுத்துக்குவாங்க. கையில் எடுத்து இப்படி உதிராக இருக்கும். இந்த உதிராக இருக்கிறது என்ன பண்ணுவாங்க, இப்படி தேய்ப்பாங்க. தேய்ச்சோடனே பேஸ்ட் மாதிரி ஆகிடும். ஸ்மெல் பண்ணி பார்ப்பாங்க. பேட் ஸ்மெல் எதுவுமே வரக்கூடாது. திருப்பி என்ன பண்ணோன்னா ரீகண்டமினேஷனுக்கு வருதா, முதல்ல நம்ம எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி வருதான்ட்டு இப்படி தூராக பண்ணுறாங்க. பண்ண அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த டம்ளரில் வந்து மழை நீர் சேகரிப்பு வச்சுருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து தண்ணி எடுப்பாங்க. அவங்க ஒரு மீட்டர் எடுத்து வந்திருப்பாங்க. இந்த வரத்தில் வந்து இந்த தண்ணியில் வந்து இந்த உரம் போடும்போது கறி தண்ணியோட மிக்ஸ் ஆகுதான்னு பார்ப்பாங்க.